ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சோபனா கிச்சன். நம்ம நீண்ட நாள் சளி இருமலை போக்குறதுக்கு நம்ம இப்போ ஒரு 10-15 முசுமுசுக்க இலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அது கூட சேர்க்குறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் எடுத்து நான் பொடியாக நடத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு கொஞ்சம் நெய்யும் நான் டப்பா கூட எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நெய் நல்லா உருகூட்டி இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க முசுமுசுக்க இலையை அந்த நெய் கூட சேர்த்து நல்லா வதக்கி வருவோம். நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். இந்த நெய் சேர்த்து இந்த வதக்கினதுனால நல்ல வாசமாக இருக்குது. இது கூட இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, எடுத்து வச்சுருக்க சீரகம், மிளகு, சால்ட்டு 3ஐயும் சேர்த்து இதை நல்லா வதக்கி நல்லா சுருள வதக்கிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணிக்குவோம். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல உள்ள தங்கி இருந்த சளிகள் எல்லாமே வெளியாகிடும். இதனால் சளி தொல்லை இருக்காது. பழைய அதான் இருமிக்கிட்டே இருக்கிறவங்க கூட இதை வடையா, தோசையா, சட்னியா செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இருமல் தொல்லையும் இருக்கவே இருக்காது. இந்த முசுமுசுக்கை மருத்துவ குணம் கொண்டது. அதனால் இதை தவிர்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் இதை யூஸ் பண்ணி வாங்க. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.